வணக்கம் மக்களே, வன்னி மனிதன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொளி மூலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது அறுவடை செய்யப்பட்ட உளுந்தினை சூடடிக்கிற எவ்வாறுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் இயந்திரத்தின் மூலம். கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னு சொன்னால், இலங்கையில் 2 நாட்களாக கடும் மழை பொழிவு காரணமாக இந்த உளுந்துகள் எல்லாம் சரியான ஒரு சேதமடைஞ்சிருக்கு. அதாவது உரிய பருவ நேரத்தில் அறுவடை காலங்களில் இந்த மழை அதிகமாக பொழிஞ்சதால் இந்த அறுவடையின் போது உளுந்துகள் அனைத்தும் விளைச்சி அதனை விட வெள்ளங்களோட அடிபட்டு ஓடிட்டு பாரிய ஒரு சிரமத்தை நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் இந்த விளைஞ்சி எங்களுடைய விளைபொருளை சேதமாக விடக்கூடாது. அதனால் பாரிய சிரமத்தின் மத்தியில் அவ்வளோத்தையும் அறுவடை செஞ்சு பார்த்திங்கன்னு சொன்னால் கட்டுகளை கட்டியாச்சு. இதனை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அதாவது சூடடிக்கும் இயந்திரத்தின் மூலம் சூடினை அடித்து பிரிச்செடுக்க போகிறோம். உளுந்தாக இந்த இதில் பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சரியான பாரிய ஒரு சேதாரமாக தான் காணப்படுகின்றது விவசாயத்தில். இருந்த போதிலும் இதையும் நாங்கள் விஜயம் என்ற கணக்கில் விவசாயிகள் நாங்கள் எப்போதும் சோர்ந்து போகக்கூடாது. பார்த்திங்கன்னு சொன்னால், முதலாவதாக இயந்திரத்துக்கு முதல் அந்த உளுந்துகள் சேதாரம் படாமல் தரப்பால், அதாவது படங்கினை விரித்து முழுவதும் கவர் பண்ணிடணும். பார்த்திங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு விவசாய அறுவடையையும் நாங்கள் எவ்வளவோ மிக நுட்பமாகவும் சேதாரங்களை தவிர்க்கும் வகையில் நாங்கள் அறுவடை செஞ்சு ஒவ்வொரு மனுஷன்ட சாப்பாட்டு கோப்பையிலையும் பெறுறதுக்கு இவ்வளவு ஒரு கஷ்டப்பட வேண்டி காணப்படுகின்றது. ஆனால் நாங்கள் உணவுப் பொருட்களை மிகவும் இலகுவாக விரியமாக்குகின்றோம். நாங்கள் விளைவித்ததில் பார்த்திங்கன்னு சொன்னால் 60% ஒரு விளைபொருள் தான் ஒவ்வொரு மனுஷன் தட்டிலையும் காணப்படுகின்றது. அதையும் பார்த்திங்கன்னு சொன்னால் அவன் உட்கொள்வது மிகவும் குறைவு, சேதாரப்படுத்துவது அதிகமாக காணப்படுகின்றது. முடிந்தவரை இந்த சேதாரங்களை குறைச்சி கொள்ளுங்கள். இதன் மூலம் இந்த விவசாயிகள் படும் பாட்டையும் நீங்கள் இந்த காணொலிகள் மூலம் உங்களுக்கு விளங்கி கொள்ள இயலும். பார்த்திங்கன்னு சொன்னால், முதலாவதாக அதாவது கடவுளுக்கு, எங்களுக்கு இந்த விளைச்சலை தந்த கடவுளுக்கு நன்றி செலுத்தும் முகமாக கடவுளை பிரார்த்தித்து நாங்கள் அதை வழங்கி இந்த சமய சம்பிரதாயங்களுடன் இந்த சூடடிக்க தொடங்குகிறோம். பாருங்க, தேங்காய் அடித்து இது பார்த்திங்கன்னு சொன்னால், எங்களுக்கு தந்த கடவுளுக்கு முதலாவது அந்த நன்றி செலுத்தும் விதமாகவும், அதாவது எங்களுடைய அறுவடையை சிறப்பாக வீட்டுக்கு கொண்டு செல்வது வரையும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றதுக்காக வேண்டி கடவுளுக்கு நன்றி செலுத்தும் முறையில் இந்த பூஜையை நடத்திட்டு நாங்கள் எங்களுடைய சூடடிப்பு வேலையை தொடங்க போகிறோம். பார்த்திங்கன்னு சொன்னால், இயந்திரத்தை சரி செஞ்ச பிறகு அடுத்ததாக இது பார்த்திங்கன்னு சொன்னால் பொலி அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதாவது முதலாவது நான் கையால் தட்டி இந்த பொலி என்று சொல்கிறது என்னென்னு சொன்னால், எங்களுடைய விளைச்சல் அந்த அதிகரிக்கிற தன்மையைத்தான் பொலி என்று சொல்லுவாங்க. இதன் பின்னர் பார்த்திங்கன்னு சொன்னால், இந்த சுழறுகின்ற பகுதிக்கு கிரிஸ், அதாவது மசகு பசையை அடித்த பிறகு இயந்திரத்தை இயக்கி நாங்கள் சூடினை தொடர்ச்சியாக அடிக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா, இந்த வீடியோ பிடிச்சபடியாக தான் நீங்கள் பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இந்த சூடடிக்க வாரன்னு சொல்லி இந்த இறுதி வரை இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள்.
இப்போ நாங்கள் எப்படி சூடடிக்க போகிறோம்ன்றதை நீங்கள் பார்க்கலாம். இந்த இயந்திரத்தின் செயற்பாடு எவ்வாறு நீங்கள் பார்ப்போமெனில், நாங்கள் அறுவடை செய்யப்பட்ட உளுந்தை வந்து இந்த இழுக்கின்ற அதாவது தள்ளுகின்ற வாயினூடாக தள்ளுவதன் மூலம் உள்ளுக்குள்ளே வந்து அடித்து நொறுக்கி தூளாக்கி வந்து இந்த உளுந்தை வந்து தனித்தனியாக எடுக்கும். அதன் பின்னர் கீழே ஒரு ராட்சச காத்தாடி ஒன்று உள்ளுக்குள்ளே இருக்குது. அதன் மூலமாக காத்தினை வந்து உருவாக்கி இந்த தூத்தி வந்து இந்த உளுந்து வந்து எங்களுக்கு இந்த உருவாக்கில் வந்து சேமிக்கப்படும். உங்களை வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னு சொன்னால் உளுந்தை வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த உளுந்து கதிர்களை வந்து இதுக்குள்ளே தள்ளி கொண்டு இருக்கணும். தள்ளி கொண்டு போவதன் மூலம் அங்கால வந்து தேவையற்ற அந்த தூசுகள் துணிக்கைகள் எல்லாம் வந்து பறந்து கொண்டு இருக்கும். இஞ்சால வந்து தனியாக வந்து உளுந்து வந்து தனியாக வந்து கொண்டு இருக்கும். இந்த உரவேக்கில் வந்து சென்றடையும் இந்த உளுந்துகள் அனைத்தும். பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மழை காரணமாக வந்து உளுந்து பேரியோரு சேதமடைஞ்சு பார்ப்பதற்கு மிகவும் ஒரு வெள்ளை நிறமாகவும் அடுத்து முளைச்சும் வந்து அதிகமாக காணப்படுகின்றது. இல்லாவிடில் இதில் பார்த்திங்கன்னு சொன்னால் நன்றாக காஞ்சு நல்ல தெளிவாக காணப்படும் உளுந்துகள் வந்து மிகவும் கருப்பு நிறமாகவும் நல்ல ஒரு நேர்த்தியான முறையில் தூசு துணிக்கைகள் இல்லாமல் வந்து காணப்படும். இது கொஞ்சம் மழை காரணமாக கொஞ்சம் வேலைக்காக அதாவது சீக்கிரமாக வந்து உளுந்தை வந்து அடித்து எடுக்கணுன்றதுக்காக வேண்டி நாங்கள் கொஞ்சம் காய்வனவு வந்து காணாது. அதனால் வந்து மழையில் வந்து காய போகிறதும் இல்லை. அதனால் நாங்கள் இந்த உளுந்தை வந்து மிகவும் வேகமாக பெற்றுக்கொள்ளணுன்றதற்காக இந்த கதிர்களை வந்து காய வைக்காமல் அடிக்கிறதால இதில் வந்து இந்த கஞ்சல் குப்பியல் வந்து வாரது வந்து அதிகமாக காணப்படும் உளுந்தில். அதன் பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் வெயிலில் நன்றாக காய விட்டு அதன் பின்னர் இந்த குப்பை வாரியை அதாவது குப்பை விராண்டியை வச்சு இழுப்பதன் மூலமாக அதில் உள்ள இந்த காய்கள் மற்றும் கஞ்சல்களை வந்து பொறுக்கிக் கொள்ளலாம். பாரிய சிரமத்தின் மத்தியில் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த உளுந்து ஒரு அறுவடையை வந்து முடித்தாச்சு. மிகவும் ஒரு என்ன செய்கிறது மனவருத்தத்துக்கு ஒரு விடயமாகத்தான் காணப்படுகின்றது. இருந்த போதிலும் ஒரு விளைஞ்ச பொருளை வந்து வீடு கொண்டு வந்து சேர்த்துன்ற ஒரு மன சந்தோஷத்துடன் எங்களுடைய இந்த பதிவை வந்து இதோட வந்து முடிச்சு கொள்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. இது போன்ற தொடர்ச்சியான வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். விவசாயத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை லைக் பண்ணி அதனை விட நீங்களும் ஓரளவு வீட்டு வழியை இந்த வீட்டு தோட்டம் மற்றும் ஏனைய உணவுப் பொருட்கள் மற்றும் உணவு உற்பத்தி பொருட்களை வந்து மிகவும் சிக்கனமான முறையில் வந்து பயன்படுத்தி சிறப்பாக வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.